Assalamualaikum. Welcome to Lara Home Style Cooking. இன்னைக்கு நான் சமைக்க போற டிஷ் Vermicelli Chicken Biryani. இங்க வந்து நான் ஒரு 400 grams vermicelli எடுத்துர்க்கேன். 3 chicken leg piece. ஒரு large size வெங்காயம் எடுத்து நறுக்கிருக்கேன். ஒரு large size tomato. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/2 tablespoon, காஷ்மீரி chilli powder 1/2 tablespoon எடுத்துர்க்கேன். மஞ்சள் தூள் 1/4 teaspoon, பட்டை லவங்கம் ஏலக்காய் ஸ்டார் அனைஸ் மற்றும் பே லீவ்ஸ் 1. இது வந்து உப்பு தேவையான அளவு. புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு 7 பச்சை மிளகாய். கடாய் சூடாயிடுச்சு. இங்க நான் ஒரு டேபிள்ஸ்பூன் கீ யூஸ் பண்றேன். நெய்யோடைய கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம பே லீவ்ஸ் பட்டை லவங்கம் ஏலக்காய் இங்க சேர்த்துக்கலாம். வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன்ல வரணும் வெங்காயம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இப்பவே ஆட் பண்ணிக்கலாம். நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி சேர்த்த வேண்டாம். தக்காளியோட தண்ணி முதல்ல நல்லா விடட்டும். நல்லா வதங்கி விடணும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம செக் பண்ணலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இங்கே புதினா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் பார்க்கலாம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்மளோட சிக்கன் இங்கே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் vermicelli பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நான் ஒரு 1/2 bowl வாட்டர் சேர்த்துறேன். தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 5 to 6 minutes நான் வந்து மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். ஸோ தட் நம்மளோட சிக்கன் வந்து கரெக்டாக குக் ஆகிடும். 5 to 6 minutes ஆயிடுச்சு. நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. அதுவும் பார்த்துக்கலாம். நல்லா உள்ள இறங்குது. இந்த டைமில் நம்மளோட மெஷர்மெண்ட் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம vermicelli சேர்த்து போகிறோம் இல்லையா, சேமியாவை. இங்கே நான் 5 cups ஆட் பண்ணியிருக்கேன் இந்த மெஷர்மெண்ட் கப்பில். ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வைக்கலாம் ஹை ஃப்ளேமில். ஸோ ஒன்ஸ் கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம இங்கே வந்து சேமியா vermicelli நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 5 to 6 minutes ஆயிடுச்சு. நம்ம செக் பண்ணலாம். நல்லா கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கொதி வர டைமில் நம்மளோட vermicelli இங்கே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. செக் பண்ணலாம். நம்ம இப்போ vermicelli நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இங்கே மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம vermicelli சிக்கன் பிரியாணி சூப்பராக குக் ஆகிடுச்சு. ஜஸ்ட் இன்னும் ஒரு 2 minutes மட்டும் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சு மீடியம் சிம்ல வச்சு தம்ல விடலாம்.
2 நிமிஷம் தான், அதுக்கு மேலே இதுக்கு தேவையில்லை. சிக்கன் vermicelli பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்க. சிக்கனும் ஆப்டாக வெந்திருக்கு. பார்க்கலாம். இதோட டேஸ்ட்டும் வந்து லிட்ரலி பிரியாணி டேஸ்ட் தான் இருக்கும். Vermicelli chicken biryani கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம் இதோட டெக்ஸ்சர், இதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. Vermicelli கூட ரொம்ப ஆப்டாக குக் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள்